දැන් ඕන වැඩ කරන්න. எனவே இப்ப வேலை செய்ய வேணும். සල්ලි යවන්නම්. பணம் அனுப்புகின்றேன். இந்த ஜூன் மாதத்துல அடுத்த வருஷம் செய்ய வேண்டியதுக்காக முன்மொழிவுகள் அனுப்ப வேணும். அப்ப இந்த யாழ்ப்பாண நகர சபை பிரதேச சபையில் இருந்து அந்த முன்மொழிவுகளை வழங்கும் போது අපි බලනවා නගර සභාවේ ප්‍රාදේශ සභාවේ ඉන්නේ කවුද කියලා. நாங்கள் பார்க்கின்றோம் முனிசிபல் கவுன்சிலும் பிரதேச சபையில் இருக்கிறவர்கள் யார் என்பது. ජාතික ජන බලවේගයයි ඉන්නේ නම් தேசிய மக்கள் சக்தி தான் இருக்கிறதாக இருந்தா ඇස් පියාගෙන සල්ලි ටික වෙන් කරනවා. நாங்க கண்ணை மூடிக்கொண்டு பணத்தை ஒதுக்கின்றோம். ඇයි හොරකම් කරන්නේ නැති බව දන්නවා. ஏங்க எங்களுக்கு தெரியும் இவர்கள் கள்ளர்கள் නාස්ති කරන්නේ இல்லை. නැති බව දන්නවා. ණය නම් ඉන්නේ. ஆனா வேறாக்கள் தான் இருக்கிறதாக இருந்தால் අපාරක් හිතනවා. நாங்கள் 10 முறை சிந்திக்க வேணும். මහාණ්ඩු හොරකම් කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் களவெடுக்காம இருக்கும் போது නගර සභාව ප්‍රාදේශ සභාව හොරකම් කරන්නත් බෑ. நகர சபையும் பிரதேச சபையும் මහාණ්ඩු களவெடுப்பதால் නාස්ති කරන්නේ නැහැ. එහෙනම් දෙන්න ඕන කාටද? அப்ப யாருக்கு வாக்களிக்க வேணும்? ජාතික ජන බලවේගයට. தேசிய மக்கள் சக்திக்கு. මහාණ්ඩු රටක් මේක. இது புதிய ஒரு நாடு. අලුත් පරිච්ඡේදයක් අපි ආරම්භ කරලා තියෙනවා. நாங்கள் ஒரு புதிய அத்தியாயத்தை தான் தொடங்கியுள்ளோம். ජනාධිපති ධූරය අපේ අතේ තිබෙනවා. ஜனாதிபதி பதவி எங்களிடம் உள்ளது. කැබිනට් මණ්ඩලය අපේ අතේ තියෙනවා. அமைச்சரவை எங்களிடம் உள்ளது. පාර්ලිමේන්තු මහාණ්ඩු අපේ අතේ තියෙනවා. நாடாளுமன்றம் எங்களிடம் உள்ளது. හැබැයි උඩ ගන්න යෝජනා ටික ගමේ ක්‍රියාත්මක වෙන්න ඕන. ஆனால் மேல் மட்டத்தில் இருக்கிற தீர்மானங்கள் கிராமத்தில் நடைமுறைப்படுத்த வேணும். ඒකට මේ ප්‍රාදේශ සභා නගර සභා වැදගත්. அதுக்காக இந்த பிரதேச சபைகள் நகர சபைகள் මේ முக்கியமான. යාපනයේ දිස්ත්‍රික්කයේ இந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும். නගර සභාව ඇතුළු ප්‍රාදේශ සභා 17ක් තිබෙනවා. நகர சபை உட்பட்டதாக பிரதேச சபை உட்பட்டதாக සමහර ප්‍රාදේශ සභා ඉතාමත් දුප්පත්. ප්‍රාදේශ සභාව දුප්පත්. ஆனால் பிரதேச சபை வறுமையில் உள்ளது. ජනතාවට කරන්න වැඩ ගොඩක් තියෙනවා. மக்களுக்கு ஆற்றிய வேண்டிய பணி පොඩි පාරවල් ටික හදන්න ඕන. சிறிய வீதிகளை திருத்த வேணும். කානු පද්ධතිය හදන්න ඕන. வாய்க்கால்களை சீரமைக்க வேணும். වැසිකිලි පද්ධතිය හදන්න ඕන. மலசல கூட வசதிகளை வழங்க දරුවට පෙර පාසල ලබා දෙන්න ඕන. பிள்ளைகளுக்கு முன்பள்ளிகளை அமைக்க வேணும். සොහොන් පිටිය හදා ගන්න ඕන. மயானங்களை அமைக்க வேணும். මේ වගේ වැඩ ගොඩක් තියෙනවා ප්‍රාදේශ සභාවට. பிரதேச சபைகளுக்கு இவ்வாறான பல வேலைகள் உள்ளன. ඊළඟ ඒ වැඩ කරන්න සල්ලි මදි. இந்த வேலைகள் செய்யறதுக்காக பணம் එහෙනම් මොකද போதாது. කරන්න ඕන? நாங்கள் என்ன செய்ய வேணும்? මධ්‍යම ආණ්ඩුවෙන් සල්ලි වන්න ඕන. மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் அனுப்ப வேணும். දැන් මං කලින් කිව්වේ நான் சொன்னேன். කුඩා පාරවල් හදන්න කෝටි 500ක් මේ අවුරුද්දේ වෙන් කරා. அதாவது சிறிய வீதிகளை அபிவிருத்தி செய்யறதுக்காக 500 கோடி ரூபாய் நாங்கள் இந்த ඒ வருடத்தில் පාරවල් අයිති ප්‍රාදේශ සභාවට. அந்த பாதைகள் பிரதேச சபைகள் ඒ கீழ் පාරවල් අයිති නගර සභාවට. அந்த பாதைகள் நகர சபைகள் கீழ் தான் දැන් உள்ளன. අපි මේ ජුනි මාසේ நாங்கள் இந்த ஜூன் மாதத்தில் ඊළඟ අයවැයේලයකට යෝජනා ගන්නවා. அடுத்த வரவு செலுத்தத்துக்காக முன்மொழிவுகள் எடுக்கின்றோம். ඊළඟ අයවැයේලයකට නොවැම්බර් මාසේ ඉදිරිපත් කරනවා. அடுத்த நவம்பர் மாதத்தில் அடுத்த வரவு අන්නේ செலுத்த අයවැයේලයකනේදී මේ වෙන් කරපු කෝටි 500 இந்த ஒதுக்கப்பட்ட 500 கோடி ரூபாய் අනිවාර්යයෙන්ම මේ අවුරුද්ද වියදම් කරලා கட்டாயமாகவே இந்த வருடத்தில் මේ පළාත செலவழித்து පාරවල් ටික හදන්න ඕන. இந்த வீதிகளை புனரமைப்பு செய்ய வேணும். බැරි වුණොත් செய்யாமல் இருந்தால் දෙසැම්බර් මාසේ 31 වෙනිදා டிசம்பர் மாதம் 30ஆம் ඒ தேதி සල්ලි ඔක්කොම මහාණ්ඩුවට එනවා. அது திரும்பி மத்திய அரசாங்கத்தை நோக்கி ඉතින් செல்லும். දැන් ඕන වැඩ කරන්න எனவே இப்ப வேலை செய்ய வேணும். සල්ලි යවන්නම්. பணம் அனுப்புகின்றேன். මේ ජුනි මාසේ இந்த ஜூன் மாதத்துல ලබන අවුරුද්ද වැඩවලට යෝජනා ටික ගන්නවා. அடுத்த வருஷம் செய்ய வேண்டியதுக்காக முன்மொழிவுகள் அனுப்ப வேணும். නොවැම්බර් මාසේ අයවැයේලයකට ඉදිරිපත් කරනවා. அது நாங்கள் நவம்பர் மாதத்தில் வர வரவு අන්න එතකොට මේ செலுத்த යාපනයේ නගර සභාවෙන් அப்ப இந்த யாழ்ப்பாண நகர சபை ප්‍රාදේශ සභාවෙන් යෝජනා ටික එන්න ඕන. பிரதேச சபையில் இருந்து යෝජනා ටික එනකොට அந்த முன்மொழிவுகளை வழங்கும் போது අපි බලනවා නගර සභාවේ ප්‍රාදේශ සභාවේ ඉන්නේ කවුද කියලා. நாங்கள் பார்க்கின்றோம் முனிசிபல் கவுன்சிலும் பிரதேச சபையில் இருக்கிறவர்கள் யார் என்பது. ජාතික ජන බලවේගයයි ඉන්නේ නම් தேசிய மக்கள் சக்தி தான் இருக்கிறதாக இருந்தா ඇස් පියාගෙන සල්ලි ටික වෙන් කරනවා. நாங்க கண்ணை மூடிக்கொண்டு பணத்தை ஒதுக்கின்றோம். ඇයි හොරකම් කරන්නේ නැති බව දන්නවා. ஏங்க எங்களுக்கு தெரியும் இவர்கள் கள்ளர்கள் නාස්ති කරන්නේ இல்லை. නැති බව දන්නවා. இவர்கள் விரயமாக்க மாட்டார் என்று தெரியும். වෙන අය නම් ඉන්නේ ஆனா வேறாக்கள் தான் இருக்கிறதாக இருந்தால் 10 පාරක් හිතනවා. நாங்கள் 10 முறை சிந்திக்க வேணும். කොන්ක්‍රීට් පාරට සල්ලி இல்லලා கான்கிரீட் வீதிக்கு காசு போது පාරට කොන්ක්‍රීට් ටිකයි பாதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் සභාපතිගේ සාක්කුවට ගොඩයි. ஆனா தலைவருடைய பாக்கெட்டுக்கு அதிக பணமும் போகிறது. එහෙම නේද වෙන්නේ. அப்படித்தானே நடந்தது. එහෙම කරන්න දෙන්නේ නැහැ සල්ලි. அப்படி செய்யறதுக்கு நாங்கள் பணம் மணக்க මොකද மாட்டோம். වෙන්න ඕනකම තියෙන්නේ. எது எனக்கு வேணும்? අන්න මහා ආණ්ඩුව කරන වැඩේට அதாவது மத்திய அரசாங்கம் செய்கிற ආ வேலைக்கு සමාන වැඩේ කරන්න ප්‍රාදේශ සභාව වුණා. அதே மாதிரி வேலை செய்கின்ற பிரதேச சபைகள் வேணும். මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் களவெடுக்காம இருக்கும் නගර போது සභාව ප්‍රාදේශ සභාව හොරකම් කරන්නත් බෑ. எனவே நகர சபையும் பிரதேச சபையும் මහා ආණ්ඩුව களவெடுப்பதால் නාස්ති කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் வந்து ප්‍රාදේශ සභාව නාස්ති කරන්නෙත් නැහැ හොරකම් කරන්නෙත් නැහැ. நகர சபையும் பிரதேச சபையும் விரயம் செய்யக்கூடாது. මහා ආණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டு இருக்கும் නගර போது සභාව ප්‍රාදේශ සභාවත් වැඩ කරනවා. நகர சபையும் பிரதேச சபையும் வேலை செய்யும். එහෙනම් දෙන්න ඕන කාටද? அப்ப யாருக்கு வாக்களிக்க வேணும்? ජාතික ජන බලවේගයට. தேசிய மக்கள் சக்திக்கு. මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැහැ. தேசிய மக்கள் சக்தி களவெடுக்க மாட்டார். ප්‍රාදේශ සභාව හොරකම් කරනවා. ஆனால் பிரதேச சபை මහා களவெடுக்கிறதாக ආණ්ඩුව இருந்தால் නාස්ති කරන්නේ නැහැ. தேசிய
மத்திய அரசாங்கம் களவெடுக்காம இருக்கும் போது ප්‍රාදේශ සභාව නාස්ති කරනවා. பிரதேச சபை களவெடுக்கிறதாக இருந்தால், මහාණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டு போகும் ප්‍රාදේශ සභාව කකුලෙන් අදිනවා. பிரதேச சபை வந்து அதுக்காக தடையாக இருக்கும் போது වෙන අයට දුන්නොත් වෙනදී. அதுதான் நடக்கும். பேராக்களுக்கு கொடுத்தா කරනවද එහෙම? நீங்கள் அப்படி செய்றீங்களா? අපේ සහෝදර කියන්නේ. அதுதான் நீங்கள் சொல்ல போனோம். 17ම. 17 சபைகளும் කුමන සහෝදරය? 16 17ම දිනනවා. நாங்கள் 17 பெற்றோம். අලුත් පරිච්ඡේදයක් අපි ආරම්භ කරනවා. நாங்க புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்குவோம். මහාණ්ඩුවෙන් සල්ලි එනවා. மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் ප්‍රාදේශ ஒதுக்கப்படும். සභාව සල්ලි එකතු කරගන්නවා. பிரதேச சபை ஊடாகவும் பணம் திரட்டப்படும். ඒ ටික පරිස්සම් කරලා அதனை நாங்க பாதுகாத்து පළාතේ වැඩ ටික කරන්න. பிரதேசத்தை வேலைகள் செய்ய පළාතේ වැඩ ටික මෙහෙවන්න. பிரதேச வேலைகளை நெறிப்படுத்துறதுக்கு ජාතික ජන බලවේග නගර සභාව ප්‍රාදේශ සභාව බාර දෙන්න. தேசிய மக்கள் சக்திக்கு பிரதேச சபையும் நகர சபையும் ஒப்படைக்குங்க. මම හිතන්නේ நான் நினைக்கின்றேன், අපිට දෙන්නේ නැත්තම් මේ රටේ බලය எங்களுக்கு இந்த ஆட்சி கொடுக்காமல் இருந்தால் කාටද දෙන්නේ? நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க? නමක් කියන්න. ஒரு கட்சி சொல்லுங்க, පක්ෂයක් කියන්න. ஒரு கட்சி ஒரு பேர் சொல்லுங்க. දැන් ඔක්කොම අවසන්. இது எல்லாம் முடிந்தது. මේ රටේ අනාගතය තියෙන්නේ இந்த நாட்டில் எதிர்காலம் ජාතික உள்ளது ජන බලවේගය මත. தேசிய மக்கள் சக்தி மீது. නැවත මම இன்னும் විශ්වවිද්‍යාවන්ත වෙන්න ඕන තමුන්නාන්සලට. மறுபடியும் நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். අපි දකුණේ සිංහල ජනතාවත් එක්ක நாங்கள் தென்னிலங்கை சிங்கள மக்களுடன் දීර්ඝ කාලයක් දේශපාලනය කරා. நீண்ட காலமாக அரசியல் செய்துள்ளோம். අපි මහන්සි වුණා. நாங்கள் முயற்சித்துள்ளோம். ගෙවල් වලට ගියා. நம்ம வீடு வீடாக சென்றோம். ගම්වල රැස්වීම් තිබ්බා. ஊர்களில் கூட்டம் வச்சோம். විශාල වේසක් දැරුවා. நாங்கள் மிகவும் கடுமையான முயற்சி எடுத்தோம். හැබැයි මේ උතුරේ ஆனால் நாங்கள் வடக்கில் අපි ඒ තරම් මහන්සුනේ නෑ. அவ்வளவு நாங்கள் கஷ்டப்படவில்லை. අපි දකුණේ යන තරම් ගම්වලට ගියේ නෑ. நாங்கள் தெற்கில் போகின்ற அளவுக்கு கிராமங்களுக்கு අපි போகவில்லை. දකුණේ යන තරම් තමුන්නාන්සලා හම්බුනේ නෑ. நாங்கள் தெற்கில் அளவுக்கு உங்களை சந்திக்கவில்லை. අපි එහෙ ප්‍රශ්න තරම් මේ ප්‍රශ්න ගැන අවධානය යොමු කරේ නෑ. அந்த பிரதேசத்து மக்களுடைய பிரச்சனைகள் அளவுக்கு இந்த பிரதேச මම மக்களுடைய අවංකව பிரச்சனைகள் කියන්නේ. நான் நேர்மையாக சொல்கிறேன். දකුණේ ප්‍රශ්නයක් වුණොත් தென்னிலங்கையில் ஏதாவது ஒரு අපි பிரச்சனை இருந்தால் පක්ෂයක් හැටියට ඒ කාලේ ගොඩාක් කෑ ගහනවා. நாங்கள் ஒரு கட்சி என்ற வகையில் அந்த காலத்துல உத்துரை மிகவும் யோசனை குரல் கொடுத்தோம். வடக்கில் பிரச்சனையும் போது ඒක අපිට පමා වෙලා ඉන්නේ. அது எங்களுக்கு தாமதமாகி தான் ඒ ඔක්කොම තිබියදී அப்படியான ஒரு நிலைமையில் கூட තමුන්නාන්සලා අපිව විශ්වාස කරා. அந்த நிலைமையில கூட நீங்கள் எங்களை நம்பினோம். ඒක විශේෂ විශ්වාසයක්. அது ஒரு சுரிப்பான ஒரு நம்பிக்கை. අපි දැඩිව විශ්වාස කරනවා. நாங்க குறிப்பாக நம்பிக்கை මේ வைத்துள்ளோம். අල්ලගත්තු අත நீங்கள் பிடித்த இந்த கையை ආපහු අත්හරින්න නැති බව. நாங்கள் ஒருபோதும் நீங்கள் கைவிட மாட்டோம் என்ற நம்பிக்கை අත්හරිනවද මේ எங்களுக்கு- දෑත? நீங்கள் கைவிட போறீங்களா? අපි අත්හරිනවද මේ දෑත? நாங்கள் இந்த எடுத்த கையை අපි கைவிட තව போறீங்களா? තවත් ශක්තිමත් කරගනිමින් நாங்கள் மேலும் மேலும் பழுதுபடுவோம். අපි දෑත් එකට බැඳගමු. நாங்கள் இரு கைகளையும் ஒன்றாக අපි சேர்த்துக் දන්නවා கொள்வோம். ඔබට අසාධාරණ සිදුවී තිබෙන බව. உங்களுக்கு ஒரு அநியாயம் நடந்தது உங்களுக்கு අපි தெரியும். දන්නවා ඔබට ප්‍රශ්න තිබෙන බව. உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று எங்களுக்கு අපි தெரியும். දන්නවා ඔබට අනන්‍ය ප්‍රශ්න තිබෙන බව. உங்களுக்கே உரிய பிரச்சனைகள் இருக்கும் என்றது எங்களுக்கு தெரியும். අපි ඒ ඔක්කොම පියවරෙන් පියවර විසඳන්නම්. அந்த பிரச்சனைகள் நாங்கள் படிப்படியாக අපි தீர்ப்போம். එකම සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රටක් හදමු. நாங்கள் எல்லோரும் சகோதரத்துடன் வாழ்கின்ற ஒரு நாட்டை අපි உருவாக்குவோம். විශේෂයෙන්ම එළබෙන ඔක්තෝබර් මාසේ குறிப்பாக நாங்கள் எதிர்வரும் அக்டோபர் විශාල மாதத்தில் උත්සවයක් ලෑස්ති කරනවා. பெரும் ஒரு விழாவை நாங்கள் අපේ கொண்டாடுகின்றோம். රටේ තියෙන බෙදුණු උත්සව இந்த நாட்டில் பிரிந்து போன விழாக்கள் தான் අපි காணக்கூடிய ඔක්කොම එකතු වෙලා උත්සවයක් සමරන්න ඕන. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு விழாவை கொண்டாட வேணும். ආරම්භයේදී ඔක්තෝබර් මාසේ කොළඹ அது தொடக்கத்தில் அக்டோபர் மாதத்தில் வந்து கிளம்பில் ඊළඟ අවුරුද්දේ බොහෝ දුරට යාපනයේ அடுத்த வருடம் சில நேரம் பெரும்பாலும் මේ ජාතික யாழ்ப்பாணத்திலே උත්සවය පවත්වනවා. இந்த தேசிய விழாவை நாங்கள் අපි கொண்டாடுகின்றோம். ඔක්කොම දරුවෝ තරුණ පරම්පරාව ගිහිල්ලා நாங்கள் எல்லோரும் தரும் இளைஞர்கள் சென்று අපේ ආහාර රටා ටික පෙන්නමු. நாங்கள் எங்களுடைய உணவு பழக்கங்களை, අපේ ඇඳුම් විලාසිතා පෙන්නමු. எங்களுடைய ஆடை ஆபரணங்களை, අපේ සංගීතය පෙන්නමු. எங்களுடைய இசையை, අපේ ගීතය පෙන්නමු. எங்களுடைய பாடல்களை, අපේ නාට්‍ය පෙන්නමු. எங்களுடைய நாடகங்களை, අපි අපි කෙනාගේ සංස්කෘතිය පෙන්නමු. நாங்கள் எங்களுடைய கலாச்சாரத்தை අපි காப்போம். එකට එක වේදිකාවට නැගලා நாங்கள் ஒரே வேளையில இருந்து මේ සියල්ල රඟ දක්වන இந்த எல்லாத்தையும் அரங்கேற்றப்படும் එක වේදිකාවක් හදමු. ஒரு வேலையை அமைப்போம். බෙදෙන යුගය අවසන් කරන වේදිකාවක් හදමු. அதாவது பிரிந்து போன காலகட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு විශේෂයෙන්ම අපේ மேடையாக ක්‍රීඩා அமைப்போம். ඇමතුමා குறிப்பாக எங்களுடைய ராம் தோழர் උත්සාහ කරනවා முயற்சிக்கிறார்.